வெல்கம் பேக் டு அவர் சேனல் சிசி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இதெல்லாம் பார்க்க போதே தெரிஞ்சுக்க இன்றைக்கி ஒரு குக்கிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நான் ஒரு வெரி சாரி கேட்டுக்கிறேன். நான் ஒரு 1 or 2 வீக்ஸாக வீடியோ போடல. வெரி சாரி. இனிமேல் வந்து உங்களுக்கு ஒரு 2 நாளுக்கு ஒரு தடவையாச்சும் ஒரு வீடியோ வந்து கண்டிப்பாக வரும். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, ஃபிஷ் ஃப்ரை மாதிரி வாழைக்காய் ரோஸ்ட் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நான் வந்து மீடியம் சைஸ் வாழைக்காய் ஒன்று இந்த மாதிரி அழகாக பஜ்ஜிக்கெலாம் போடுவோம் இல்லையா, அது மாதிரி கொஞ்சம் திக்காக போட்டுக்கோங்க. வந்து இவ்வளோ சைஸ் வாழைக்காய், அது இவ்வளோ சைஸ் வாழைக்காய். அதுக்கப்புறம் தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு 10 to 15 பல் பூண்டு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் கரம் மசாலா, மஞ்சள் தூள், காரத்தூள், சாம்பார் தூள். இது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும், நான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ண வந்து ஒரு பவுல் அண்ட் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா இங்கே பார்த்தீங்கன்னா போர் தண்ணின்னு சொல்லுவாங்க, இந்த வாழைக்காய் கருக்காமல் இருக்கிறதுக்காக அதில் போட்டுக்க போகிறோம். அண்ட் தென் ரொம்ப மெயினான விஷயம் உப்பு. இது ஃபஸ்ட்டு நம்ம வாழைக்காய் தண்ணியில் போட்டு அடுத்து என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ அடுத்து நம்ம வந்து இப்போ என்ன பண்ணுறது பார்த்துலாம். இங்கே பார்த்தீங்கன்னா அழகாக வந்து நம்ம தண்ணியில் போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து இந்த இதில் ஃபஸ்ட்டு வந்து பூண்டை போடக்கூடாது. ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட சாம்பார் தூளை ஆட் பண்ணிக்க போகிறோம். உங்கள் ஃப்ளேவருக்கும் காரத்திற்கும் ஏற்ப நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆமாம், கொஞ்சமாக வந்து காரத்தூள் எல்லாத்தையும் போட்டுருமா. அதுக்கப்புறமா மஞ்சத்தூள் வந்து எடுத்துருக்கோம்ல, அது இன்னும் கரம் மசாலா வந்து ஃபுல்லாக போடாதீங்க. நம்ம வந்து ஒரு டேஸ்ட்டுக்கு தான் போடுறோம். ஒரு பிஞ்ச் கூட போட்டால் போதும். ஸோ நம்ம இதை ஃபுல்லாக இப்போ நல்லா கலக்க போகிறோம். உப்பு போடணும். நான் வந்து இவ்வளோ உப்பு எடுத்து வச்சுருக்கேன், ஒரு 1/4 ஸ்பூன் போல். அதை ஃபுல்லாக போட்டுக்கோங்க. உங்களுக்கு நான் சொன்ன இதெல்லாம் 10 கொஞ்சம் நிறைய வேணால் இதே மாதிரி தான் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த நேரத்தில் நம்ம வந்து இந்த பூண்டு நசுக்கி பேஸ்ட் ஆக்க போகிறோம். நான் வந்து அதுக்கு வந்து பூண்டு பேஸ்ட்லாம் ரெடியாக வச்சிடல. நான் அதனால இந்த மாதிரி குத்துறது உரலாம் ஏதோ ஒன்று அதை எடுத்துக்கிட்டு இருக்கேன். அதுக்கு வந்து நம்ம அதுக்குள்ளே பூண்டை போட்டு வச்சிடலாம். இதுக்கு இறையில் பூண்டு இருக்கானே எனக்கு தெரியல. நசுக்கிட்டு அவங்கள பார்க்குறேன். ஸோ பார்த்திங்கன்னா வந்து நம்மளோடது வந்து இப்படி தான் இருக்குது. இதோடய தான் நம்ம இதில் கொட்ட போகிறோம். இப்போ நல்லா பார்த்திங்கன்னா நம்ம இதில் போட்டாச்சு. இப்போ கலந்து தண்ணியை ஊற்றி நல்லா கலந்துட்டு உங்களை பார்க்குறேன். ஸோ இப்போ நம்மளோட பேஸ்ட் வந்து செம்மையாக ரெடி ஆகிடுச்சு. இங்கேருந்து காமிக்கிறேன், உங்களுக்கு தெரியும். கரெக்டாக அது வந்து இந்த கலரில் தான் இருக்குது. ஆக்சுவலி இது இந்த மாதிரி கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு ஸ்ப்ரெட் பண்ண கரெக்டாக இருக்கும். ஸோ ரொம்ப ஈஸி வந்து இது பண்ணுறது. இந்த மாதிரி ஒன்று எடுத்துக்கோங்க, வாழைக்காய் இந்த மாதிரி ஃப்ளாட்டான சைடாக எடுத்துக்கோங்க. அதில் வந்து இந்த பேஸ்ட்டை அப்ளை பண்ணிவிட்டு தோசைக்கல்லில் இப்படி போட்டு வச்சிடணும். அதுக்கப்புறம் அது வேகிறதுக்குள்ளே மேலே வந்து இதை ஸ்ப்ரெட் பண்ணிடணும். அப்புறம் எண்ணெய் நல்லா ஊற்றி 2 பக்கமும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தோம்னா சூப்பராக செம்மையாக நம்மளோட வாழைக்காய் ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆகிடும். இப்போ வந்து நான் எல்லாத்துலேயும் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு உங்களை பார்க்குறேன். ஸோ வந்து காய்ஸ், நான் வந்து எல்லாத்துலேயுமே ஸ்ப்ரெட் பண்ணிட்டேன். ரொம்ப ஈஸி தான். நான் 1 பக்கம் தான் ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கேன். அழகாக அப்படி ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கேன் கையால் தான். ஸோ வந்து நான் இன்னும் கொஞ்சம் போட்டிருக்கேன், பிகாஸ் இதுதான் மீதி இருந்தது. எல்லாத்துலேயுமே கொஞ்சம் மீதி வச்சுருந்தோம். ஊற்றி கொஞ்சம் போட்டு நான் கொஞ்சம் பெசரி வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதை ரோஸ்ட் பண்ண போகிறோம் கல்லில். ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னு கொஞ்சம் சத்தமாக இருக்குன்னு கவனிச்சுக்காதீங்க. வந்து கல் வந்து சூடாகிட்டுருக்கு. இந்த பக்கம் வந்து ரசம் தான் வீட்டில். ஸோ வந்து கேஸ் பார்த்தீங்கன்னா கல் சூடாயிடுச்சு. நம்மளோட இதை ஒன்றா இப்படி உள்ளே சேர்க்குறோம். இந்த மாதிரி தான் சத்தம் போடும், பயந்துடாதீங்க, ஒன்றுமே ஆகாது. கம்மியாக போடுங்க, அப்போ தான் வந்து டேஸ்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இவ்வளோ போட்டால் போதும். இதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டவ்வை சிம்மில் வச்சிடணும். வச்சுட்டு இந்த இன்னும் கொஞ்சம் இருக்குது பார்த்தீங்களா, இதை அப்படியே மேலே போர்ஷனில் தடவிடணும். கையை வச்சு தடவலாம், தப்பு கிடையாது. பிடிச்சிக்கிட்டு இருக்காருங்க சுடுது. என்ன பண்ணுறது, தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஸோ வந்து இப்போ நம்ம அழகாக ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. இந்த நேரத்தில் நம்மளோட முக்கியமான ஆயுதம் அது வேறு ஒன்றுமே இல்லை, நம்மளோட எண்ணெய் தான் முக்கியமான ஆயுதம். 1 டீஸ்பூன் போல் ஃபுல்லாக எடுத்து அப்படியே சுற்றிர ஊற்றி ஒவ்வொன்றுத்துக்கும் மேலே ஊற்றி அது அழகாக ரோஸ்ட் ஆகிட்டு மேலே ஊற்றிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து அழகாக திருப்பி போட்டுடலாம். பார்த்திங்கன்னா இப்போ எல்லாமே திருப்பிட்டேன், இந்த கலரில் தான் இருக்குது. திருப்பி வந்து மேலே இதுக்கு எண்ணெய் விடணும். எண்ணெய் விட்டு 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 இது நம்ம ரோஸ்ட் ஆக்கிடுவோம். நெக்ஸ்ட் நம்ம திருப்பி போடும்போது பார்த்துக்கலாம். வீடு ஸோ காய்ஸ் வந்து வீடே மணக்குது, அவ்வளோ மணமாக இருக்குது. இப்போ வந்து நம்ம பாருங்களேன், அழகாக செம்மையாக சூப்பராக எல்லாம் ஒன்று தான் செம்மரடியாக இருக்குது. செம்ம ஸ்மெல். இப்போ நம்ம அதை எடுக்க போகிறோம். பாருங்கள், நம்ம வந்து 2 எடுத்துக்கோ, இன்னும் 2 எடுக்கணும். 2ன்னு இல்லை, எல்லாமே எடுக்கணும். வர மாட்டேங்குது. இப்போ நெக்ஸ்ட் ரவுண்டும் அதே மாதிரி தான் போட்டு பார்க்கலாம். பார்த்திங்கன்னா அழகாக நம்ம வந்து எண்ணெயெல்லாம் ஊற்றி இப்போ மூடி வச்சுட்டு அடுத்து எடுக்கும் போது ஸோ நான் வந்து நெக்ஸ்ட்டு போட்டுட்டேன். நான் இங்கே எடுத்து வச்சிட்டேன். அதை பிகாஸ் எனக்கு ஃபோன் கால் பண்ணிட்டோ ஓகேங்களா. இப்போ வந்து நான் லாஸ்ட்டு இதோட காலி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை மூடி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். பார்த்தீங்களா, இதை ஹைட்லாம் எரியுது தானா. சரி எரியட்டும். அழகாக நல்லா மொறுன்னு ரோஸ்ட் ஆகிருக்கு. ஸோ நம்ம எடுக்கும் போது உங்களை காமிக்கிறேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் உங்களுக்கு கொஞ்சம் தெரியுது இன்னும், பட் கிறிஸ்பியாக அழகாக இருக்குது. ஸோ இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டக்குன்னு ஒரு ரீகேப் சொல்லிவிடுறேன். ஒன்றுமே இல்லை, வாழைக்காவை வந்து நறுக்கிக்கோங்க, நல்லா இந்த மாதிரி நறுக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா பேஸ்ட், அதில் வந்து மஞ்சள் வேணும், காரத்தூள் வேணும், சாம்பார் தூள் வேணும், அதுக்கப்புறம் உப்பு வேணும், அப்புறம் கரம் மசாலா வேணும், அதுக்கு பூண்டு வேணும், அதுக்கப்புறம் வந்து தண்ணி விட்டு நல்லா கரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு தோசைக்கல்ல போட்டு வாட்டிட்டு தான் முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஈஸியான ரெசிபி தான் இது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துருங்க. பாய் பாய் பாய். நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன்.